ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாருங்கும் தமிழ். லாஸ்ட் வீடியோவில் நம்ம விஷ்ணுவோட பர்த்டே செலிப்ரேஷன் பார்த்தோம். அது January 13 நடந்துச்சு. கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பார்த்தோன்னா டிசம்பர் மந்த் என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். இது என்னோடய ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் ரூம். இந்த ஆஃபீஸ் ரூம்லேருந்து நாங்கள் வெக்கேட் பண்ணிகிட்ருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நியூயார்க்கு நியூ ஜாப் கிடச்சிருக்குன்னு சொன்னோம் இல்லையா ஹஸ்பண்டுக்கு. ஸோ அதனால மூவ் பண்ண போகிறோம். ஸோ விஷ்ணு தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான் இன்றைக்கி. புக்ஸ் எல்லாமே அவங்க அப்பா ஷெல்ஃப்லேருந்து க்ளீனப் பண்ணுறதுக்கு. ஸோ கொஞ்சம் புக்ஸ் நம்மளுது, கொஞ்சம் புக்ஸ் லைப்ரரிக்கு போக வேண்டியது, கொஞ்சம் புக்ஸ் இன்னும் சில ஃபேக்கல்ட்டிஸ்க்கு போக வேண்டியது. ஸோ எல்லாமே க்ளீனப் பண்ணிகிட்ருக்கோம் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி இப்போ டிசம்பர் மந்த் ஆக்சுவலாக. ஸோ இந்த மந்த்தே நாங்கள் மந்த் எண்டில் இந்த கிறிஸ்மஸ் ஹாலிடேஸில் அந்த டைமில் க்ளீனப் பண்ணிகிட்ருக்கோம். மேலே அங்கே ஒரு செடி இருக்கு இல்லையா, ஸோ அந்த செடியும் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு அப்புறமா நான் சொல்கிறேன். அப்படியே இப்போ ஜான்வரிக்கு ஷிஃப்ட் ஆகும். ஜான்வரியில் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, இப்போ இன்னொரு 2 days தான் இருக்குது நம்மளுக்கு ஊருக்கு போகிறதுக்கு. ஸோ அதுக்குள்ளே நம்ம இட்லி பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு போகிற வழியில் நம்மளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதில் 1 கப் பிளாக் உரத்தல், அதாவது கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன் தோலோட. எந்த கப்பில் மெஷர் பண்ணமோ அதே கப்பில் நெக்ஸ்ட் ஒரு 1/2 கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ அதையும் லைட்டாக வறுத்துட்டு அதை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/2 கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ அதையும் வறுத்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை வாஷ் பண்ணி ஆட் பண்ணோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை கிடைக்கும். நீங்கள் நிறையவே கிடைக்கும், யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் இங்கே இவ்வளோ தான் எங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது யூஸ் பண்ணியாச்சு. ஒரு 10 காஞ்ச மிளகா கிட்ட நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே மோஸ்ட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டு பெருங்காயத்தூள். ஸோ பெருங்காயத்தூள் ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா லைட்டாக அதை போட்டு லைட்டாக ஒரே ஒரு சாட்டே பண்ணி அதையும் எடுத்துக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுட்டு நல்லா கூல் டவுன் பண்ணிவிட்டு அப்புறமா தான் அரைக்கணும். அரைக்கிறது கோர்ஸாக அரைக்கணும், கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக நரன்னு. ரொம்ப ஃபைனாக அரைச்சிட்டிங்கன்னா அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ இதில் நல்லெண்ணெயோ இல்லாட்டி ஆலிவ் ஆயிலோ கொஞ்சமாக எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது நம்மளுக்கு வழியில் போகிறதுக்கு, இப்போ நெக்ஸ்ட் ஹோட்டல்லலாம் தங்க போகிறோம். ஸோ அதில் நம்மளுக்கு யூஸ் ஆகும் இது. ஸோ உப்பு நான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுறேன். சில பேர் அதிலே போட்டு அரைப்பாங்க மிக்சிலேயே. பட் ஆனால் லாஸ்ட்டாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம இன்னும் ஒரு 3 நாள் கழிச்சு தான் நியூயார்க் போகிற மாதிரி இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளுடைய கார் இருக்கு இல்லையா, அதோடைய ட்ரங்க்கில் நம்ம கொஞ்சம் ஐட்டம்ஸை போட்டு அதை டோ பண்ணி எடுத்துகிட்டு போக போகிறாங்க நியூயார்க்குக்கு. நம்ம போகிறதுக்கு முன்னாடியே அது ரீச் ஆகிடும் நம்மளுடைய வீட்டில். ஸோ அதனால தான் இப்போ நம்ம எல்லாமே பேக் பண்ணி நம்ம காரில் எல்லாமே அடுக்கி வச்சுருக்கோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி ஒரு பிக்கப் ட்ரக் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பிக்கப் ட்ரக் தான் நம்மளுடைய காரை டோ பண்ணிட்டு போகுது. இப்போ நம்ம கோவிலேருந்து வந்துட்டுருக்கோம் விஷ்ணுவோட பர்த்டே முடிச்சுட்டு காலையில். ஸோ துளசி செடி, அப்புறம் இன்னொரு செடி காமிச்சேன் இல்லையா அந்த ஆஃபீஸ் ரூம்லேருந்து. ஸோ அந்த செடி, அப்புறம் விஷ்ணுவோட டாய்ஸ், அப்புறம் மிக்ஸி, கிரைண்டர், இட்லி பாத்திரம், அப்புறம் கொஞ்சம் இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி, உளுந்து, துவரம்பருப்பு, அப்புறம் இன்னும் இந்த மளிகை ஐட்டம் எல்லாமே கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அது எல்லாமே நான் பேக் பண்ணி வச்சுருக்கேன் முன்னாடியே. ஸோ அதுதான் இந்த காரில் எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஸோ 50 கிலோ கிட்ட நம்ம வைக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவ்வளோ கிலோ இருக்குமான்னு தெரியல. பட் ஆனால் ட்ரங்க்கில் ஃபுல்லாக நிரப்பியாச்சு. ஸோ இதுதான் அந்த டோ பண்ண போகிறவர் அது எல்லாமே செக் பண்ணிகிட்ருக்காரு. அவரும் ஃபோட்டோ எடுக்கிறாரு. எதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னா, சப்போஸ் முன்னாடியே மார்க் எதுனா ஒரு ஸ்க்ராட்ச் ஆகிருந்ததுன்னா அது நம்ம மூலியமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. ஸோ தட் எப்படி எடுத்துகிட்டு போகிறோமோ அதே மாதிரி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ காரில் நம்மளுக்கு ஸ்க்ராட்ச் ஆக வாய்ப்பு கிடையாது. அவர் பண்ணுறதே என்னென்னா டயரில் தான் போட்டு லாக் பண்ண போகிறாங்க. ஸோ கார் மேலே எந்த ஒரு ஒயரோ எந்த ஒரு ரோப்போ நம்மளுக்கு வரப்போகிறது கிடையாது. ப்ரெஷர் குக்கரும் எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் கொஞ்சம் தட்டுங்க எடுத்து வச்சுருக்கேன், பவுல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே ஒரு வாரத்துக்கான ஐட்டம்ஸ் தான். ஸோ இப்போ நம்ம காரில் நம்மளுக்கும் ப்ரூஃப் வேணும் இல்லையா, எந்த ஸ்க்ராட்சும் இல்லை, எப்படி நம்ம கொடுக்குறோம் அது திருப்பி ரிட்டர்ன் அதே மாதிரி வருதான்ட்டு. ஸோ அதனால் நம்மளும் சுற்றி வீடியோ, ஃபோட்டோஸ் எல்லாமே 4 பக்கமும் எடுத்து வச்சுக்கிறோம். அவர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, பிக்கப் பண்ண போகிறவர் 2 சைட் பலகை மாதிரி போட்டிருக்காரு. ஸோ அதிலிருந்து நம்ம காரை ஏற்றிடுவார் மேலே. Black wire, yellow wire, where it is? Inside the car? Yeah. Okay, yeah. We just leave it inside so that when we go to New York, we can take it back.
ஸோ நம்ம வந்து பார்த்து வண்டி ஓட்டுவோம், அவர் வந்து நல்ல சைடாக வெளியே பாதி உடம்பு வெளியே தெரியுது. ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து அவர் எட்டி பார்த்துட்டு எப்படி கார் ஆங்கிள் போகணுன்னு சொல்லிட்டு அவர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது போல் அவருக்கு. ஸோ அந்த மாதிரி எட்டி பார்த்துட்டு ஃபுல்லாக வந்து காரை மேலே ஏற்றிட்டாரு. ஸோ ரோப் வந்து காருக்கு மேலே போகாதுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அவர் வந்து அந்த டயரில் தான் வந்து அந்த பெல்ட் வந்து சுற்றி விடுறாரு. ஸோ 4 டயருக்குமே வந்து போடுறாங்க. எப்படின்னா வந்து ஒரு ரோப் வந்து டயரை சுற்றி வரும். ஸோ அதை சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து பெல்ட் மாதிரி அதை லாக் பண்ணிவிட்டு அதை வந்து இழுத்து விடுறாரு. இப்போ நம்ம பேக்கோட ஸ்ட்ராப் வந்து நம்ம இழுத்து விடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான், அந்த மாதிரி ஒரு பெல்ட் லாக் சிஸ்டம் தான். ஸோ அதை மாதிரி போட்டுடுறாரு. பார்க்குறதுக்கு நம்ம கார் கொஞ்சம் ஸ்லாட்டிங்காக இருக்க மாதிரி இருக்குது லாஸ்ட்டாக தேர்டாக இருக்கிறதுனால. பட் ஆனாலுமே வந்து செம்ம டைட்டாக லாக் பண்ணியிருக்காங்க, ஒன்றுமே ஆக போகிறதில்ல. ஸோ இப்போ வந்து அந்த பலகை வந்து எடுத்து வச்சுட்டுறாரு, உள்ளே எடுத்து வச்சுட்டு இப்போ காலையில் கிளம்பி ஒரு 9 ஹவர்ஸில் வந்து, அதாவது இன்றைக்கே வந்து நியூயார்க் போய் ரீச் ஆகிடுவார். பை பை கார் சொல்லிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வந்திருக்காங்க. பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வந்து 14th அன்றைக்கி வந்திருக்காங்க. பொங்கல் காலையிலேயே செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் சாமி கும்பிட்ற வேலைலாம் இருக்குது. நான் சைடில் பார்த்துட்டே இருக்கேன். ப்ளஸ் வந்து பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் காலையில் 9 மணிக்கு வரேன்னாங்க, கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க கார்ட்போர்ட் பாக்ஸஸ், அப்புறம் செலோ டேப்ஸு நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அப்புறம் வந்து நிறைய ஷீட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோ வந்து ட்ரக்கில் வச்சுருக்காங்க. ஸோ ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து எல்லாமே பேக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க பாட்டுட்டு வந்தாங்க, டக்குன்னு செம்மையாக பண்ணிகிட்டே இருக்காங்க. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அவங்களுக்கு. ஸோ எல்லாமே வந்து அழகாக கவர் பண்ணிகிட்ருக்காங்க. பிளாஸ்டிக் ரேப் போட்டு நம்ம சோஃபாவே வந்து கவர் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லா ஃபர்னிச்சர்ஸு, டிவி எல்லாமே வந்து அவங்க பேக் பண்ணி கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு போயிட போகிறாங்க. ஸோ இந்த ட்ரக்கில் தான் எடுத்துகிட்டும் போகிறாங்க. ஸோ வந்து அவங்க பேக்கிங் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 8:45 கிட்ட வந்தாங்க. வந்துட்டு ஒரு 1 hour 2 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து ஃபுல் வீடுமே வந்து பேக் பண்ணிட்டாங்க. ஒரு 1.5 hours தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பேக் பண்ணிட்டாங்க. இந்த மெட்டல் கிளாம்ப் வந்து பெரிய பாக்ஸஸ்க்கு வந்து அது வந்து கொடுத்து ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அது மூவ் ஆகாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்திருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தாங்கன்னா, இந்த லேடி வந்து கிச்சன் ஐட்டம் வந்து ஃபுல்லாக வந்து பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு தட்டுக்கு வந்து ஒரு 4-5 பேப்பர் ஷீட் எடுத்து அதை போட்டு மடித்து அந்த தட்டை உள்ளே வைக்கிறாங்க. ஸோ வந்து எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கணக்கில் ஷீட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ வந்து யூஸ் பண்ணிவிட்டு மற்ற பாக்ஸஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக பேக் பண்ணிட்டாங்க. மற்ற ஃபர்னிச்சர்ஸை வந்து லாஸ்ட்டாக கை வச்சாங்க. பட் ஏன் லாஸ்ட்டாக கை வச்சாங்கன்னா அதை தான் வந்து ஃபஸ்ட்டு உள்ள ட்ரக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அது வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லெவல்னால் இங்கே வந்து ஆக்சுவலாக கிரவுண்ட் ஃப்ளோர்னால் ஃபர்ஸ்ட் லெவல், நம்ம வந்து செகண்ட் லெவலில் இருக்கோம், அதாவது முதல் மாடி நம்ம ஊர் பிரகாரம். ஸோ அது வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு வீல் மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதிலருந்து இப்போ வந்து அவங்க முதுகில் சுமந்துட்டு, அதாவது வந்து 2 பேர்லாம் கிடையாது, ஒருத்தரே அவ்வளோ ஹெவியான ஐட்டம் கூட எடுத்துகிட்டு போகிறாங்க. முதுகில் சுமந்துட்டு அவங்க படிக்கட்டில் இறங்கி அழகாக வந்து அதில் போயிடுறாங்க. ஸோ வயசானவர் ஒருத்தர் இருந்தார். அவர் பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக பேக் தான் பண்ணிகிட்ருக்காருன்னு பார்த்தா அவ்வளோ வெயிட்டு ஒரு ஆளாக சுமந்துட்டு கீழே போனார். ஸோ எல்லாமே வந்து பேக் பண்ணிட்டாங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம பாக்ஸஸில் பேக் பண்ணதையும் வந்து லாஸ்ட்டாக வச்சுட்டாங்க. ஸோ மொத்தம் முடிஞ்சிடுச்சு, எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இவங்க வந்து நம்ம ரீச் ஆன அப்புறம் தான் வந்து இவங்க வருவாங்க. ஸோ அது வந்து ஒரு 1 week டைம் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே வந்துட்டாங்கனாலும் ஓகே. ஸோ எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பட் ஆனால் வந்து வீடு வந்து நம்ம இன்னும் வெக்கேட் பண்ணலை. ஸோ அது வரைக்கும் வந்து நம்ம ஹோட்டலில் தங்க போகிறோம். இந்த ஹோட்டல் வந்து நம்ம வீட்டிலேருந்து பக்கத்துலேயே தான் இருக்குது, ஒரு 5 minutes கூட இல்லை. ஸோ இந்த ஹோட்டல் கட்டி ஒரு 1 year தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த ஹோட்டலில் வந்து ஒரு 2 nights தங்குவோம். ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எல்லாமே வச்சுருக்காங்க, மில்க்கு, யோகர்ட், அப்புறம் வந்து இங்கே ஃபுட் கொஞ்சம் வச்சுருக்காங்க, எக் ஆம்லேட் போட்டு வச்சுருக்காங்க, சாசேஜ், அப்புறம் நிறைய சாஸ்லாம் வச்சு என்னமோ வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம பார்க்குறோம். பட் ஆனால் வந்து நம்ம மேலே போயிடலாம் நம்மளுடைய ரூமுக்கு. நெக்ஸ்ட்டு பர்கர்ஸ் வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் ஓட் மீல் வச்சுருக்காங்க. இந்த ஒரு இதில் இந்த கேன் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து ஓட் மீல் காய்ச்சி வச்சுருக்காங்க. ஸோ அப்புறம் வந்து நிறைய ப்ரெட்ஸு, அப்புறம் வந்து டோஸ்ட் பண்ணிக்கலாம் நம்மளுக்கு வேணும்னா, அதுக்கேற்ற ஜாம்ஸ், சீஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து வேஃபில் மேக்கர் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் பார்த்துருப்போம், இந்த மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எப்படி வந்து நம்ம இங்கே வந்து சர்வ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலில். ஸோ அது வந்து ஆயிடுச்சு. இப்போ வந்து மேலே போகிறோம். மேலே போனால் வந்து
நம்மளுடைய ரூம் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து கிச்சனோடு எடுத்திருக்கோம். ஏன்னா வந்து 2 days இருக்க போகிறோம். ஸோ வந்து கிச்சனுக்கு நம்ம வீடு பக்கத்தில் இருக்குது, அதுவுமே நம்ம வெக்கேட் பண்ணலாம். அந்த கிச்சனும் யூஸ் பண்ணிக்கலாம், இங்கே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இதில் 2 days தங்க போகிறோம். விஷ்ணுக்கு வந்து எக்ஸைட்டடாக இருக்கானான்னு சொல்ல தெரியல, இல்லை வந்து ராலே விட்டு போகிறது அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் தான் இருக்குது, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு போகிறதுக்கு. பட் ஆனாலுமே வந்து கொஞ்சம் வந்து ஓகே, எல்லாத்துக்குமே அடாப்ட் ஆகிட்டு தான் வந்துட்டுருக்கான். இங்கே ரூம் செம க்ளீனாக வச்சுருக்காங்க இந்த கோவிட் டைம்லேயும். நம்ம வந்து ஃப்ளைட் வந்து நாளைக்கு, இன்றைக்கி வந்து இங்கே ஃபுல்லாக சால்ட் போட்டு வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்னோ வரப்போகுது. ஸோ காலையில் ஆகியாச்சு, எல்லாமே பேக் பண்ணியாச்சு. விஷ்ணு தூங்கிட்டு இருக்கான், அவனையும் தூக்கி போட்டுட்டு நம்ம போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்னோ ஆரம்பிச்சிருச்சு காலையிலேயே. இங்கே வந்து நல்ல -6 இருக்குது காலையில். அப்போ நியூயார்க்கில் வந்து இன்னும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அங்கே ஆக்சுவலாக வந்து நம்ம போன உடனே ஸ்னோஸ்டார்ம் ஆரம்பிக்க போகுது. இங்கேயும் ஸ்னோ இருக்குது. ஸோ ஏதோ வந்து செம்ம குளிரில் தான் வந்து நாங்கள் மூவ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஏர்போர்ட்டும் வந்தாச்சு. ஸோ இது வந்து RDU Raleigh Durham ஏர்போர்ட், இது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். ஸோ இங்கேயும் வந்தாச்சு, வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து ஃப்ளைட் வந்தோடனே போர்டிங் ஆரம்பிச்சிருவாங்க. போர்டிங் ஆரம்பித்த அப்புறம் நம்மளும் கிளம்ப வேண்டியது தான். பாய் டு ராலேன்னு சொல்லிட்டு. நியர்லி 8 yearsக்கு மேலே வந்து ஒரு ஊரில் இருந்துட்டு நம்ம போகிறது வந்து ஆக்சுவலி பார்த்திங்கன்னா வந்து ஒரு சொந்த ஊரை விட்டு போகிற மாதிரி தான் இருந்தது. ப்ளஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இங்கே நிறைய பேர் இருக்காங்க, கோவில் எல்லாமே வந்து விட்டுட்டு போகிறது ஒரு அம்மா வீடை வந்து விட்டுட்டு போகிற மாதிரி தான் இருந்தது ஆக்சுவலி கிளம்புறப்ப. பட் ஆனாலுமே வந்து வி ஹாவ் டு மூவ் ஆன் இல்லையா, ஸோ அதனால் வந்து கிளம்பிட்டுருக்கோம். ஸோ இந்த ஃப்ளைட்டும் வந்தாச்சு, இதில் தான் போகிறோம். ஸோ வந்து கிளம்பலாம். இந்த ஃபுல் ஏரோப்ளேனுமே வந்து ஃபுல்லாக வந்து ஒரு ஐஸ் லேயர் மாதிரி நல்லா உறைஞ்சி போயிருக்கு. ஸோ இதை வந்து எப்படி மெல்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரக்ஸ் வந்து அந்த ஃப்ளைட்டுக்கு பின்னாடி வந்து வந்துட்டுருக்கு ஆக்சுவலாக. ஸோ அந்த ட்ரக்ஸ் மூலயமா தான் நம்ம ஆக்சுவலாக போர்டான அப்புறமா அவங்க வந்து அதை மெல்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் வந்துட்டுருக்கு இல்லையா, ஸோ அந்த ட்ரக்ஸ் தான் வந்து நம்ம போர்டான அப்புறமா வந்து நம்மளுக்கு மெல்ட் பண்ண போகுது. ஸோ உள்ளே போர்டு ஆகியாச்சு. விஷ்ணுவும் வந்து காலையிலே வந்து உள்ளே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த ஏர்போர்ட் ஆஃபீஸர்ஸோட கார்ஸும் அப்புறம் வந்து நிறைய ட்ரக்ஸும் வெளியே நிற்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வந்து ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ட்ரக் மாதிரி வச்சுருக்காங்க. அது வந்து 2-3 இருக்குது. ஸோ அதை வச்சு நல்ல பயங்கர ஃபோர்ஸில் வந்து ஏரோப்ளேன் மேலே வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்காங்க. என்ன ஸ்ப்ரே பண்ணுறாங்கன்னா டீசிங் ஃப்ளூவிட் இது பேர். இது வந்து ப்ரோப்ளின் கிளைகால் இல்லாட்டி எத்திலின் கிளைகாலில் வந்து வாட்டரை மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து அது போடுவாங்க. அது போடுறப்ப என்ன ஆகும்னா வந்து நம்ம ஸ்னோவோ இல்லாட்டி வந்து அதில் ஐஸ் ஃபார்ம் ஆகிருந்தாலோ இந்த இது ஏரோப்ளேன் மேலே எல்லாமே வந்து கரைஞ்சிரும். ப்ளஸ் வந்து ஆன்டி ஃப்ரீஸ் இந்த லிக்விடு. ஸோ வந்து திருப்பி வந்து நம்மளுக்கு எதுவும் வந்து சில்னஸோ எதுவும் கொடுக்காது. இது வந்து செம்ம ஹீட்டான லிக்விட் இது. ஸோ அதை தான் நல்ல ப்ரெஷரில் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்காங்க. முக்கியமாக வந்து அந்த ஃப்ளைட்டில் இருக்க 2 ரெக்கை இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 2 விங்ஸ்லேயுமே வந்து நல்லா டீசிங் ஃப்ளூவிட் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அங்கே தான் வந்து நிறைய வந்து ஃப்ரீஸ் ஆகிருக்கக்கூடாது. அங்கே உள்ளெல்லாம் நிறைய பார்ட்ஸ் இருக்குது, கீழே இன்ஜினும் இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணியாச்சு. இப்போ நம்ம டேக் ஆஃபும் பண்ணுறோம். ஒரு வழியாக ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகியாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா லேக் மாதிரி இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலராகவும் ப்ளூ கலராகவும் இருக்குது இல்லையா. ஸோ இது வந்து மேகம் கிடையாது இங்கே பார்க்குறது. இது வந்து பாதி இடத்துல வந்து ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அதுதான் அந்த தண்ணிக்கு மேலே. அப்புறம் வந்து டேக் ஆஃப் ஆனாக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வர வழியெல்லாம் வந்து ஸ்னோவாக இருந்தது. சில இடம் வந்து மைல்டு ஸ்னோவாக இருந்தது. ஆக்சுவலாக நம்ம வந்து 2 ஃப்ளைட் வந்து நம்ம போக போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ளைட் வந்து டெட்ராய்ட்டில் வந்து லேண்ட் ஆகுது. ஸோ டெட்ராய்ட்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து மைல்டு ஸ்னோவாக இருக்குது, செம்ம குளிராகவும் இருக்குது. ஸோ இந்த இடத்துலேருந்து நம்ம அதாவது டெட்ராய்ட்டில் வந்து லேண்ட் ஆகிட்டு திருப்பி ஃப்ரம் டெட்ராய்ட்லேருந்து நம்ம வந்து எல்மைரா ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். எல்மைராங்கிறது நம்ம நியூயார்க்கில் வந்து எல்மைராங்கிற இடத்துல தான் வந்து ஏர்போர்ட் இருக்குது, பிக் ஃப்ளாட்ஸ்னு. ஸோ இப்போ டெட்ராய்ட் ஏர்போர்ட்டில் இருக்கோம். இப்போ வந்து நம்ம வேறு டெர்மினல் போகணும். வேறு டெர்மினல் போனால் தான் நம்ம வந்து வேறு ஃப்ளைட்டை பிடிச்சி நம்ம டிபார்ட் பண்ண முடியும். ஸோ விஷ்ணு என்ஜாய் பண்ணிகிட்ருக்கான். வழியெல்லாம் அது வந்து போகிறது வந்து லைட்டிங்ஸ்லாம் சூப்பராக வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு வரேன். க்ரீன் ரெட்டுன்னு சொல்லிட்டு லைட்டிங்ஸ்லாம் பார்த்துட்டு. பெரிய சூட்கேஸ்லாம் வந்து நம்ம வந்து லக்கேஜ் வந்து செக்இன் பண்ணியாச்சு நம்ம ராலேலேயே. ஸோ அது வந்து டேரெக்டாக நியூயார்க் வந்துடும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஹேண்ட் லக்கேஜ் இருக்கு இல்லையா, ஸோ அதை மட்டும் தான் நம்ம இப்போ எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு ஃப்ளைட்டும் போர்ட் பண்ணியாச்சு.
வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மரம்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த பைன் ட்ரீஸ் மட்டும்தான் இந்த இடத்துல சர்வைவ் ஆகும் இந்த குளிரில். ஸோ மற்ற ட்ரீஸ் எல்லாமே வந்து நல்லா காஞ்சி போயிருக்கு. ப்ளஸ் வந்து ஸ்னோ வந்து அங்கங்கே இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு, ப்ளஸ் அந்தந்த லேக்ஸ்லாம் ஃப்ரீஸ் ஆனதெல்லாம் பார்க்குறதுக்கு இங்கேருந்தே பார்க்குறதுக்கு பயங்கரமாக குளிருது. இறங்கினா எப்படி இருக்குமோ தெரியல, இறங்கின அப்புறம் தான் தெரியும் எவ்வளோ குளிர் இருக்குது, எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது அங்கேன்னு சொல்லிட்டு. ப்ளஸ் வந்து அங்கே சொன்ன மாதிரி அங்கே ஸ்னோ ஸ்டார்மும் வரப்போகுது. ஸோ அதுக்கும் நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ஸோ இப்போ லேண்ட் ஆகியாச்சு. லேண்ட் ஆனதுக்கப்புறமா வந்து நம்ம நெக்ஸ்ட்டு ஹோட்டலுக்கு போக போகிறோம். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிக் ஃப்ளாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பிக் ஃப்ளாட்ஸ், எல்மைரா, அதுக்கப்புறம் கார்னிங் எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. ஃபுல்லாகவே மலை பிரதேசம், மவுண்டெயின் ஏரியாஸ் தான். ஸோ இது வந்து ஸ்ப்ரிங்கில் அழகாக இருக்குன்றாங்க. இப்போ வந்து பார்க்குறதுக்கு செம்ம கோல்டாக இருக்குது, ஸ்னோ கொஞ்சமாக இருக்குது. பட் வந்து நம்ம ரூம்குள்ளே போயிட்டோம் நம்ம. பட் ஆனால் செம்ம குளிர், வெளியே பயங்கரமாக தாங்கவே முடியல தான். பட் ஆனால் ரூமில் வந்து என்டர் ஆன அப்புறம் உள்ளே வந்து ஓகே தான், வார்மாக இருக்குது, ஹீட்டர் போட்டிருக்காங்க, வார்மாக இருக்குது. பட் ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஸ்னோ ஸ்டார்ம் வரும்னு சொல்லி தான் இருந்தாங்க. பட் ஆனால் உள்ளே என்டர் ஆன உடனே வெளியே ஸ்னோ வரும்னு சொல்லிட்டு அவ்வளோ சீக்கிரம் கொஞ்சம் மிஸ் ஆகிருந்தாலும் நாங்கள் ஸ்னோ ஸ்டார்மில் தான் மாட்டியிருக்கணும். ஸ்னோ நல்லா கொட்ட ஆரம்பிச்சிருச்சு, பார்க்குறதுக்கு தெரியல. பட் ஆனால் வந்து செம்மையாக கொட்டுது, வீடியோவில் கேப்சர் தான் ஆக மாட்டேங்குது. ஸோ பார்த்திங்கன்னா ஒரு 1 hour தான் ஃபுல்லாகவே ரோடு நிரம்பிடுச்சு. அப்புறம் இன்னொரு 1 hourல பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபீட்டுக்கும் ஒரு செம்ம ஹைட்டுக்கு ஸ்னோ வந்து ஃபில்லாக இருந்தது, ரோடு எங்கன்னே தெரியாத அளவுக்கு. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் வந்து இங்கே ஓட்டுறது கஷ்டம், வண்டி ஓட்டுறதெல்லாம். ஸோ அது வரைக்கும் எப்படியோ கொஞ்சம் தப்பிச்சு உள்ளே வந்து வெதர் பார்த்தீங்கன்னா -15 -16 அப்படி இருக்குது. இந்த வெதரில் வந்து வெளியே போய் ரெஸ்டாரண்ட்டில் போய் ஃபுட்டு வாங்குறது கஷ்டம். நான் வந்து இட்லி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அப்புறம் இட்லி பொடியும் இருக்குது. அது வரைக்கும் வந்து ரெண்டல் கார் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்ம கார் வந்து அடுத்த நாள் காலையில் தான் போய் பிக்கப் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ வந்து இப்போ கார் எடுத்துகிட்டு வரதுக்கே பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஓட்டுறது அவ்வளோ கஷ்டமாக இருந்ததுன்னு சொன்னாங்க ஹஸ்பண்ட். அப்புறம் வந்து நிறைய வந்து நம்ம ரேலேயில் வந்து இந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து க்ளீன் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்னோ வராது. பட் இங்கே வந்து நிறைய ட்ரக்ஸ் வந்து க்ளீனப் பண்ணிகிட்டே இருக்காங்க, அந்த புல்டோசர்ஸ் வச்சு க்ளீனப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக இது ஒரு ஷாப்பிங் ஏரியா. பட் ஆனால் பார்க்குறதுக்கு ஃபுல்லாக அந்த மலைக்கு பின்னாடி பார்க்குறதுக்கு ஃபுல்லாக அப்படியே பனியில் மூடிட்டு இருக்கு ஸ்னோவில். ஸோ ரோடு எப்படியோ கண்டுபிடிச்சி இதுதான் ரோடு, இதுதான் வந்து வாக்வேன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி போகிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ஸ்னோ வந்து கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ அவங்களும் கண்டினியூஸாக க்ளீனப் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த ஹைவேஸில் போகிறப்ப கொஞ்சம் க்ளீனாக இருக்குது, ஏன்னா வந்து நம்மளுக்கு தெரியுது அடிக்கடி வண்டி மூவ் ஆகிட்டு இருக்கிறதுனால இதுதான் ரோடுன்னு சொல்லிட்டு. கீழே என்ன இருக்குது, வந்து புல்தரையா இல்லாட்டி வந்து கீழே வேறு எதுனா இருந்துதா எதுவுமே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக ஸ்னோ மூடிட்டுருக்கு. எப்படியும் வந்து ஒரு 6 feet இருக்கும் ஸ்னோ ஆக்சுவலாக. ஸோ அந்தளவுக்கு வந்து ஸ்னோ ஃபுல்லாகவே இருக்குது. இது ஹைவே, இது ஆக்சுவலாக எங்கே பார்த்தாலும் மழை தான் இருந்தது. கொஞ்சம் புதுசாக தான் இருந்தது எங்கே பார்த்தாலும் மழை பார்க்குறதுக்கு ரேலியில் இருந்ததை விட. நம்ம ரேலியில் இருந்த வெப்பம் வந்து கொஞ்சம் ஸ்னோ தான் இருக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து ஒரு 1 or 2 daysலேயே வந்து நல்லா கரைஞ்சிடும். இது வந்து ஒரு 6 feet மேலே போயிட்டுருக்கு இந்த ஸ்னோ ஆக்சுவலாக. ஸோ இது கரையிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ மாதம் ஆகும்னே தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு சன்லைட் வந்துச்சுன்னா தான் இந்த ஸ்னோ கரையும். அந்த குளிர் வந்து அப்படியே பர்சிஸ்ட் ஆகிட்டே இருந்துச்சுன்னா இது வந்து இப்போதைக்கு கரையாது. இது இந்த இடம் வந்து ஹார்ஸ் சைட்ஸ், இங்கே தான் வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். புது இடத்துக்கு போகிறது வந்து கொஞ்சம் சவாலான விஷயம். புது இடத்துல போயிட்டு அங்கே போய் நம்ம சர்வைவ் ஆகிறது, அதுவும் இந்த குளிரில். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போகிறது எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் புன்னகை மட்டுமே நம்ம வாழ்விற்கு ஒரே மருந்து, சேர்ந்து பயணிப்போம்.